ஹே ஹாய் கைஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பியூட்டிஃபுல் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் தான். கிளைமேட் சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த சூப்பரான ட்ரெயின் ஜேர்னியை டிஜிட்டலாக வைப் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிஸியஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் ஏன்னு சொல்கிறாங்கன்னு இப்போ தெரியுதா? டைம் இப்போ மார்னிங் 7 கிட்ட தான் ஆகுது. ஆனால் இங்கே வைப்பை பார்த்தீங்களா? எப்பயுமே க்ரௌடடா. தளபதி பிகிலில் சொல்கிற மாதிரி அந்த சத்தம் என்னதான் சொன்னாலும் இது ஒரு தனி ஃபீல் தான்ப்பா. இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம எங்கே ட்ராவல் பண்ண போகிறோன்னு தெரிஞ்சிருக்கோம். தம்ப்நெயிலில் பார்த்து வந்திருப்பீங்க. அதே தான் சிலிக்கான் வேலி ஆஃப் இந்தியான்னு சொல்ல போகிற பெங்களூருக்கு தான் இன்னைக்கு நம்மளோட ஜேர்னி இருக்க போகுது. சென்னை டு பெங்களூர் பிருந்தாவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் தான் நம்மளோட ஜேர்னி இருக்க போகுது. நம்ம ட்ரெயின் 7:40க்கு தான் இருந்தாலும் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வ்ளாக்ன்றது பிஃபோர் ஸ்டேஷனுக்கு ரீச் ஆகிட்டு. என்ன இருந்தாலும் அந்த பதட்டம் இருக்கணும்ல. சரி மக்களே, நம்ம ட்ரெயின் 9th பிளாட்ஃபார்மில் தான் இருந்து டிபார்ச்சர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாம் அப்படியே கவுச் D3 போய் பார்த்துட்டு அப்படியே லைட்டாக ட்ரெயினை ஒரு அலசிட்டு வருவோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு விளாக் இதுதான். ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் சஜஷன் அண்ட் ஃபீட்பேக் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வரப்போகிற நெக்ஸ்ட்டு விலாகில் இருந்து என்னோடய பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம இப்போது 9th பிளாட்ஃபார்முக்கு வந்தாச்சு. நம்ம தலைவன் எவ்வளோ அழகாக நிற்கிறான்னு பார்த்தீங்களா? இந்த ட்ரெயினில் மொத்தம் 4 ஜென்ரல் சீட்டிங், அதாவது 4 அன்ரிசர்வ்டு கோச் இருக்குது. முன்னாடி 2 கோச், அப்புறம் பின்னாடி 2 கோச். இதில் நீங்கள் பின்னாடி ஏறினீங்கன்னா செம கூட்டமாக தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் ஏர்லியாக வந்துட்டிங்கன்னா முன்னாடி போய் ஏறுறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. ஏன்னா அங்கே கொஞ்சம் காலியாக தான் இருந்துச்சு நான் பார்த்ததில்ல. அட என்ன கொடுமடா இது! நம்ம கோச்சுக்கு மட்டும் கல் சீட்டு, பக்கத்தில் எல்லாமே புஷ்பேக் சீட்டு. என்ன தலை நியாயமா? யாருக்கெல்லாம் என்ன மாதிரி இந்த சீட்டு பிடிக்காதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு. இன்னைக்கு நம்மளை புல் பண்ண போகிற இன்ஜின் லேப் 7 கிருஷ்ணராஜபுரம் லோக்கோ ஷெட்டு தான். இங்கே இன்ஜின் சவுண்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்குங்க. வாங்க நம்ம அடுத்து ஏசி சேர் கார் பார்த்துட்டு அப்புறம் இந்த ஜேர்னியில் போக போக இந்த ட்ரெயினோட ஹிஸ்ட்ரி, டிக்கெட் ஃபேரை பற்றி அப்படியே பார்த்துட்டே பியூட்டிஃபுல்லாக இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுதான் மக்களே SLR கோச், சிட்டிங் கம் லக்கேஜ் ரேக்குன்னு சொல்லுவாங்க. இதில் ஜென்ரல் சீட்டிங், அதாவது அன்ரிசர்வ்டும் உட்காரலாம். இதில் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 2 கோச் அன்ரிசர்வ்டுன்னு சொன்னல, அந்த அன்ரிசர்வ் கோட்டில் இங்கே பாருங்க எவ்வளோ காலியாக இருக்கு. இதுவே நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. இதுவாது கொஞ்சமாவது ஃப்ரீயாக இருக்குது, கொஞ்சமாக நின்றுட்டாவே போகலாம். அதனால் நீங்கள் பிஃபோராக வந்துட்டிங்கன்னா இதை ஃபஸ்ட்டில் நின்றுட்டிங்கன்னா அன்ரிசர்வில் சீட்டு கிடைக்கும். தயவு செஞ்சு பின்னாடி போனீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நின்றுட்டு தான் போனோம் 6 ஹவர்ஸுக்கு. இதில் மொத்தம் 2 கோச்சு தாங்க ஏசி சேர் கார் கொடுத்துருக்காங்க. சீட்டு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பழைய கோச்சுன்னு. ஏசி இன்னும் போடலன்னு நினைக்கிறேன், நார்மல் டெம்பரேச்சரில் தான் இருக்கு. நம்ம ட்ரெயின் 12639 எம்ஜிஆர் சென்ட்ரல் டு KSR பெங்களூரு 7:40 AM ஷார்ப்பாக கிளம்பிடுச்சுங்க. இது ஒன் ஆஃப் தி ஓல்டஸ்ட் ட்ரெயின் ஆன் தி ரூட்னு கூட சொல்லலாம். சரி வாங்க நீங்களும் என் கூட இந்த ஜேர்னியை டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள், வைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே இந்த கிளைமேட்டை கொஞ்சம் பாருங்களேன் மக்களே.
மே மந்த் மார்னிங், அதுவும் இந்த மாதிரி கிளைமேட்டில் ஒரு ட்ரெயின் ஜேர்னி, ஆஹா, வேற என்ன வேணும் அப்படின்னு தான் தோணும். இப்போ நம்ம ஸ்டார்ட் ஆன அரக்கோணம் ஜங்ஷனுக்கு 2 minutes டிலேல ரீச் ஆகிட்டாங்க. இந்த அரக்கோணம் ஜங்ஷன் காட்பாடி, ஜோலார்பேட்டை, கோயம்புத்தூர், திருத்தணி, திருப்பதி, ரேணிகுண்டா போகிற ரூட்க்கு இதுதாங்க மேஜர் ஜங்ஷனாக இருக்கு. இந்த ரூட்ல சீனரிலாம் பார்க்க சும்மா வேற மாதிரி இருக்குங்க. அழகான தென்னை மரம், வயல்வெளி, சும்மா பச்சை பசேல்னு பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. வாங்க நீங்களும் என் கூட சேர்ந்து டிஜிட்டலாக வைப் பண்ணுங்க. இங்கே பாருங்களேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே எவ்வளோ தென்னை மரம். இப்போ நம்ம ரோலிங்க ரீச் ஆயிட்டோங்க. அரௌண்ட் ஒரு 8 minutes டிலேல. நீங்க யோகா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகணும்னா இங்க தான் நீங்க இறங்கணும். இங்க இருந்து ஒரு 10 to 13 கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கோயிலுக்கு பஸ் இல்லைனா ஷேர் ஆட்டோ யூஸ் பண்ணிக்கலாம். சரி மக்களே, இப்போ நம்ம இந்த ட்ரெயினை பற்றி பார்ப்போம். நம்ம பிருந்தாவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒன் ஆஃப் தி ஓல்டஸ்ட் ட்ரெயின் இன் திஸ் ரூட். இது 1964 சென்னை டு பெங்களூர் ரூட்டில் ஃபர்ஸ்ட் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸாக ரன் ஆகிட்டு இன்னும் இதோட கிரேஸ் குறையாம எப்பயும் க்ரௌடடாக தான் இருக்குது. இந்த ட்ரெயினில் மொத்தம் 13 சீட்டிங் கோச், ரிசர்வ்டு கோச்சும் 2 ஏசி சேர் காரும் 4 அன்ரிசர்வ்டு கோச்சும் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ட்ரெயினோட டிக்கெட் ஃபேரை பார்த்துருவோம். செகண்ட் சீட்டிங் ஃபேர் வந்து சென்னை டு பெங்களூர் 160 rupees ஆகுது. ஏசி சேர் கார் பார்த்தீங்கன்னா 560 rupees. அன்ரிசர்வ்டு ஃப்ரம் சென்னை டு பெங்களூர் 145 rupees தான் மக்களே. இதுதான்ப்பா இந்த ட்ரெயினோட காஸ்டிங். உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணிட்டு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம காட்பாடி ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோம். ஒரு 11 minutes டிலேல. வேலூர் போக காட்பாடி தான் ஒரு மெயின் ஜங்ஷன். இது எவ்வளோ முக்கியமான ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா, சென்னை டு மைசூர் வந்தே பாரத் இந்த ஜங்ஷன் தான் ஒரு ஃபஸ்ட்டு ஆல்ட். அப்போது பார்த்துக்கோங்க இந்த காட்பாடி ஜங்ஷனுக்கு எவ்வளோ மவுசுன்னு. இப்போ அடுத்து வர 3 ஸ்டேஷன் ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை கவர் பண்ண முடியல மக்களே. ஒரு சின்ன சட்ட சிக்கல் ஆகிப்போச்சு. இந்த ஸ்டேஷன்லாம் ரிட்டன் வரப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணியிருப்பேன்.
இப்போ ரீச் ஆகிட்டேங்க. ஒரு 21 மினிட்ஸ் டிலேல. செம்ம வெயில் சும்மா தாக்குறாங்க. மார்னிங் எப்படி இருந்துச்சோ அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டு வருது. சரியான ஹீட்டு, உட்கார முடியல. அதுவும் இந்த கல் சீட்டில். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வெயில் டைமில் நீங்கள் ஏசியில் வர்றதே கொஞ்சம் பெட்டர்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த செகண்ட் சீட்டிங்கில், அதுவும் இந்த கல் சீட்டில் உட்கார முடியலங்க. ஏதோ அந்த புஷ்பேக் சீட்டுனா கூட கொஞ்சம் தாங்கலாம் போல. இது எப்பா முடியல. வண்டி இப்போ எக்கச்சக்க டிலேல போயிட்டு இருக்குங்க. ஆல்ரெடி இந்த கோச்சில் எல்லாரும் எப்போதான்டா பெங்களூர் கூட்டின்னு போய் விடுவேன்ற நிலைமையில இருக்காங்க. முடியலங்க. வெயில் ஒரு பக்கம், இந்த சீட்டு ஒரு பக்கம், இதில் ட்ரெயினும் டிலேனா. ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் உங்ககிட்ட ஃபினிஷிங் சரியில்லையாப்பான்ற இதுதான் இருக்குங்க. அதே 21 மினிட்ஸ் டிலேல கிருஷ்ணராஜபுரம் ஜங்ஷன் வந்தாச்சுங்க. அடுத்து இன்னும் ஒகே ஸ்டாப்பு தான். சீக்கிரம் கூட்டின்னு போய் விட்டுரு ராசா. SF Express from Chennai to Bangalore. இன்னும் 3 கிலோமீட்டர்ஸ் தான் பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரீச் ஆயிடும் மக்களே. இந்த ட்ரெயின் அரௌண்ட் 360 கிலோமீட்டர்ஸை 6 ஹவரில் கவர் பண்ணுறான். ஆனால் என்ன, இவனுக்கு கொடுத்த டைமில் தான் போக மாட்டான், டிலேல தான் போயிட்டுருக்கு. பெங்களூர் கண்டோன்மெண்ட் வந்தாச்சு. இங்கே இருந்து இன்னும் 4 கிலோமீட்டர்ஸ் தான் கேஎஸ்ஆர் பெங்களூர் சிட்டி ஜங்ஷனுக்கு. எப்படியோ ஒரு வழியாக நெக்ஸ்ட் ஸ்டாப் இறங்க போகிறோன்றதை நினச்சாதான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அவ்வளோதாங்க, கடைசி ஸ்டேஷனான கேஎஸ்ஆர் பெங்களூர் ஜங்ஷன் 27 மினிட்ஸ் டிலேயில் வந்து சேர்ந்துட்டோம். இந்த ட்ரெயின் ஸ்டார்டிங் இருந்து டிலேயில் தான் போயிட்டுருக்கு. இந்த ரூட்டில் 3 ப்ரீமியம் ட்ரெயின் ரன் ஆகுதுங்க. ஒன்று மைசூர் வந்தே பாரத், இன்னொன்று சதாப்தி, அப்புறம் இன்னொன்று டபுள் டக்கர்.
உங்களுக்கு காஸ்ட் வைஸ் இஷ்யூ இல்லைன்னா நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். இது நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் vlog. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் குறையோ இல்லை மிஸ்டேக்கோ தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன். ஒன் லைஃப் ஜஸ்ட் என்ஜாய். See you. Bye bye.